சுனாமி போல் 300 அடி உயரத்திற்கு எழுந்த ரட்சத மணல் புயல். பேரதிர்ச்சியில் மக்கள். கோபி பாலைவனத்திற்கு அருகாமையில் இருக்கும் டன்ஹுவாங் நகரம் மிக கடுமையான காலநிலை நிலவும் இடமாக இருந்து வருகிறது. சீனாவின் கான்சோ மாகாணத்துக்குட்பட்ட டன்ஹுவாங் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி அளவில் திடீரென மணற்புயல் ஏற்பட்டது. சுமார் 300 அடிக்கு மேல் எழுந்த மணற்புயல் அந்த நகரத்தையே மூழ்கடித்தது. எங்கு பார்த்தாலும் மணல் மயமாக காட்சியளித்தது. கட்டிடங்கள் மணலால் மூடப்பட்டதுடன் சுமார் 20 அடி தூரம் வரை பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்த உள்ளூர் காவல் நிலைய அதிகாரிகள் அப்பகுதி சாலைகளை தற்காலிகமாக மூடினர்.